ஏய் காத்தே, கொஞ்சம் வெளியே போன வரையடா. எங்கம்மா? 1 கிலோமீட்டர் வரலும் போயிட்டு திருப்பி ரிட்டர்ன் வரணும். எதுக்கு? ஏன் எதுக்கு இன்னத்துக்குன்னு சொன்னாதான் வருவியா? சரி வா, வரலாம். நீ வேற கோச்சிப்ப. இப்பயாச்சும் சொல்லுமா, எதுக்குமா 1 கிலோமீட்டர் போயிட்டு வர சொன்ன? டாக்டர் சொன்னார்ரா, காலைல சாயந்தரம் 2 வேலையை 1 கிலோமீட்டர் போயிட்டு வர சொன்னார்ரா. அப்புறம் என்ன சொன்னாரு? யோகா பண்ண சொன்னார்ரா. அதை நான் பாத்துக்கிறேன், உனக்கு கஷ்டத்தை கொடுக்க மாட்டேன். அதையாச்சும் ஒழுங்கா பண்ணுமா? போட்டேன்.